மலர் கோதை மாதர் குங்குமம் மணிப்பச்செந்தம் மங்கள மருகின் ஏறிய மலைகள் சொல் கோயில் எய்து தங்கள் ஞாயனை சூழ்ந்து சார்ந்து எழுந்து ஏந்தி போந்த திங்கள் சூழ் சுழிவின் செல்வ திருமணி கோயில் புக்கான் பொன்மலை கடவுள் இந்த புண்ணிய நிதியை அந்த நல்மலை மான கூப்பி நல்பயல் குடியும் பூம்பி தென்மலை கிழவன் தெய்வன் தென்புல வானர் ஒக்கல் தன்மனை விருந்து தாத்து தருக்கிறான் இருக்கும் நாளில் ஐவினை நடாத்தும் ஈசன் ஆணையால் நடக்கும் கோளும் செய்வினை திரிவும் மாற தென்னவன் நாடு எங்கும் மாறி பெய்வினை உடையது ஆகி பெருவளம் பகிர்ந்து நல்க உள்வினை உடையாகி உயிரெல்லாம் தலைத்த அன்றே பவனி பூனையும் முறையால் பிறந்து அடித்து ஆறும் கொண்ட பாண்டியன் இரு மகனுக்கு அவனி அறிய வீர பாண்டியன் என்று அணிமுடிய வைத்து நறுசலித்து நிறுதி செய்ய பூரண இன்ப ஞான நோக்கு அருளிய மதுரை சுவரடி நீழல் பிளப்பு அற பழைய தேசு ஓடு நிறைந்து விட்டு இருந்தான் வேறுவை செற்றல் அடித்தல் பிரகாசமம் வேதத்திற்கு பொருளரடி செய்த படலம் உளம்பெறு புறுதளங்கோள் முக்கிய செலியன் உயிரிய மேல் மாள் வரைய புலம்புரி சென்றால் உடைந்து வைப்படுத்த பேந்து அருள் அடைந்த வாபுகன்றம் வளம் இடு திணிதோல் வீர பாண்டியன் கோல் வழங்கும் நாள் மதுரை எம்பெருமான் புலாப்புற முடிவத்தேற நாள் வேத பொருள் உணர்த்திய திறம்புகழ்வாம் ஐம்பெரும் பூத நிலை தெரிந்த ஈர் ஏழு அடுக்கிய உலகுடு மயன் மாள உம்பர்வான் பதமும் உதைத்தவாறு விடுங்கு உறுத்தது ஓர் ஊழி எய்த செம்பொருள் மறையும் ஒடுங்கிய விடினால் சுடர்கள் கடவுள் முன் மலரும் அம்புகவில் கமலம் என அரண் திருமன் மலர்ந்ததாள் அகிலமும் மாதவ பண்டு போல் பின்னும் முத்தொழில் நடாத்த பரந்துர திருவுள்ளம் கொண்டு போத்துகிரி பலவனை தாவி குறை சிறன் நாவி புகழ் முண்டகத்தில் பண்டு போல் பிரமன் உதிர்த்து உலகும் வரன் முறை படைக்கும் நாள் நஞ்சம் உண்டு போன்றிய வானவருக்கு உயிரடைத்த உம்ப நாயக திரு வாக்கில பிரணவம் உதிர்த்து அதனிடை வேதம் பிறந்தன நைமி சாரணியத்து அருள்நிலை முனிவர் கண்ணவர் கருக்கராதிவர அதிகரித்து அவற்றின் பொருள்நிலை தெரியாது உள்ளம் முகமும் உணர்ந்தன இருப்பவர் போக இருள் மல வடை கண்டவன் நரபத்தன் என்று ஓர் வேதியன் வந்தான் இந்த வேதியனை இருந்த வேதியர்கள் வரை எதிர்த்து இறைஞ்சி வேறு இருக்கை தந்தவைகளையே அம்மறையவன் முனிவர் தமிழின் முகம் நோக்கி இது உரைப்பான் வந்து வேதனை சாலவா வெறுப்பு கந்த பண்பினன் ஆயினன் நீவே சிந்தை வேறு ஆகி முகம் புலர்ந்து இருக்கும் செய்தியாது என அவர் சொல்வார் படும் அருள்படு மாயை கழிந்தவன் முடிந்தவரை பயின்று உரை செய்தே சகரன் இருள்படு மனத்தேம் இருந்து மாலையாது சூழ்ந்ததற்கு என்ன கேட்ட திருள் மனத்தோன் செப்புவான் வேதம் செப்பிய சோபரம் சுடரே அருள்படி எடுத்து பொருளையும் உணர்த்தும் அல்லது சூழ்ச்சி யாது அறிவீர் பண்ணிய தவத்தால் அன்றி யாதனும் அதானும் படுபொருள் இடைதவம் புண்ணிய தவத்தின் நல்லது படியா புண்ணிய தவத்தினும் விழுப்பம் நன்னிய செய்வ தளத்தினல் ஏற்றின் நல்கும் அச்சிவ தலம் கணிதம் எண்ணிய அதிக தளத்தினில் ஏற்றும் கிரும் தவம் எளிது உடம்பயக்கும் அத்தகு தலம் மற்ற யாது எனில் உலக அகிலம் தன் உடம்பு ஆன வித்தகன் சென்னி பன்னிரு விரல் மேல் விளங்கிய தலம் மது சீவன் முத்தரா எண்ணில் வானவர் முனிவோர் முயன்று மாதவ பயனடைந்த சித்தம் மாசு அகன்று வதிவது என்று அரணோள் செப்பிய மதுரை எந்நகரில் தௌதரு விசம்பின் இணைந்தது ஒரு மானச காமணி தருகு தென்மருங்கின் முடிதரு பாறை வட நிழல் பிரியா முழு முதல் வழி வடும் நரவோர்க்கு கழிதரு கருணை முகம் வளர்ந்தது அளவாபுரம் களை அதனையும் தௌவித்து முடிதரம் மனைய மூர்த்தியே நுங்கட்கு போதிய மறைபொருள் உணர்த்தும் அங்கும் பவன் திறமன்னவர் அவம் அருந்தவ விரதம் மாற்றுவார் செல்லும் என்கிற அப்பா புங்கவன் அருள் போல் வந்த மாதவன் பின் புனித புனிவர் உணங்கை அங்கவன் மதுரை பதி புகந்து அம்பொன்னல் பல்மணி கோயில் பொக்கு ஆடி சங்கவன் கை போல் வடைசரி செம்பன் தாமரை தராக நீர் ஆடி கரை கடந்து உள்ளம் கடந்து அன்பு வந்து கணிது போய் நான்கு இருவெள்ளி வரைகள் தம்பிடரில் கிடந்த ஓர் வேறு வரை குறை வானம் காண உரை வகைகள் தம்பொருளை கண்களால் கண்டு அங்கு உம்ப தம்பிரானை நீர் கண்டு திரை கடந்திடம் பேர் இன்ப வாரியிலும் சேலத்திலும் விழுந்து எழுந்தார் கைதலை பொழுவித்து கரசரணங்கள் கம்பிதம் செய்து கண்ணறி பெய்தலை வெள்ளத்து ஆழ்ந்து வாய்குளறி பிரமன் மாள் இன்னமும் தேரால் மலை மைதலை கண்ட வெள்ளி மன்று ஆடும் மாணவ நாயகவானோ உயர்தர விடம் கொண்டு அமுது அருள் செய் புரிந்த உத்தமர் போற்றிய ஏற்று ஏத்தா மறைபொருள் காணா உள்ளம் மாள் உழந்து வாது எமக்கு நீயே நிறைபொருளா இரண்டனை அதற்கு நீ ஆள் பொருள் பிரியாது என்று இறைவன் பங்கில் கயல் கண் இறைவியை எம்முறையேத்தே உலை வளம் செய்து வளர்கள் அமர்ந்த மூர்த்தியை தன் மூர்த்தியை தினார் முனிவேயார ஸ்ரீதல பணிக்கு மேனியம் வலிக்கு சிலுமலை பதித்து பண்ண பாதமும் செவ்வாய் மலரும் முக்கண்ணும் பங்கைய செம்கரம் நான்கும்